Hello friends, welcome to Abishek unboxing. ஏற்கனவே நம்ம சேனலில் JBL போட் அதே மாதிரி நிறைய ஹெட்செட்ஸ் வந்து அன்பாக்சிங் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த அன்பாக்சிங் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு போய் பாருங்கள். போட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மாடல்ஸ் வச்சுருக்காங்க ஹெட்ஃபோன்ஸ்லேயே. அதுவும் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 400, 300 அதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. அதாவது என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா போட்டோட இந்த BassHeads 100லே 2020 மாடல்னு வந்து போன வருஷம் லான்ச் பண்ணாங்க. ஸோ அதை நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. வாங்காதவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பாருங்கள், இந்த ரிவ்யூ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஹெட்செட் பார்த்தீங்கன்னா நான் வாங்கலாம், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கியிருந்தாரு, ரிவ்யூ பண்ணுறதுக்காக தந்திருந்தார். இந்த மாடலில் வந்து பவுச் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் அமேசானில் நான் செக் பண்ணும்போது எந்த ஒரு டிஸ்கிரிப்ஷனுமே வைக்கல இதுக்கு பவுச் இருக்குன்னு. ஒருவேளை லான்ச் பண்ண புதுசில் வந்து பவுச் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ 2020 மாடலில் வந்து பவுச் கொடுத்துருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ நம்ம இப்போ அன்பாக்ஸ் பண்ணி ஹெட்செட்டோட ரிவ்யூவும் உள்ள பவுச்சும் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துரும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பெல் ஐக்கானை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து உடனே உங்களுக்கு அப்டேட் கிடைக்கும். நம்ம சேனலில் வர்ற ஒவ்வொரு வீடியோஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அமேசானில் நீங்கள் வந்து வாங்க போகிற ப்ராடக்ட்ஸ் வந்து முன்னோட்டியே நீங்கள் வந்து இதில் ரிவ்யூ பார்த்துட்டே வாங்கலாம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ப்ராடக்ட்ஸ் வாங்கி ரிவ்யூ பண்ணியிருக்கோம். எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து சீல் பண்ணியிருக்காங்கிற செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து போட்டோட லோகோ போட்டு சீல் பண்ணியிருக்கு. சீல் பிரேக் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இது வந்து நியூ ப்ராடக்ட்டே கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு ஆன்லைனில் வாங்கின உடனே கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் சீல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கட்டாயம் செக் பண்ணிக்கோங்க. செம்ம டைட்டாக இருக்குது. நான் எவ்வளவோ இழுத்து பார்த்துட்டேன். இந்த சைடெலாம் பாருங்கள் கிழிஞ்சிருச்சு. ஒரு வழியாக எப்படியோ ஓப்பன் பண்ணியாச்சு. எஸ், இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா 2020 மாடலில் வந்து கண்டிப்பாக பவுச் கொடுத்துருந்தோம் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பவுச் கொடுத்துருக்கு. பட் இந்த பவுச் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதே நான் என் ஃப்ரெண்டு ஆர்டர் போட்ட பிறகு அவன் சொல்லி தான் கேள்விப்பட்டேன் பவுச் இருக்குன்னு. நான் அமேசானில் டிஸ்கிரிப்ஷன்லாம் செக் பண்ணேன், பவுச் இருக்குது அப்படிங்கிறத அவங்க காட்டவே இல்லை. 300 rupees 400 rupees ஹெட்செட்டில் பவுச் கிடைக்கும்போது ரொம்பவே ஒரு நல்ல விஷயம். பவுச்சில் பார்த்தீங்கன்னா சூப்பரான விஷயம் கொடுத்துருக்காங்க. ஹெட்செட்டை வந்து நம்ம ஃபுல்லாக வச்சுட்டு நீட்டாக வந்து டைட் பண்ணிக்கலாம். இந்த ஹெட்செட்டுக்கு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பட்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தேவைப்படுற சைஸ் எடுத்து நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். போட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நான் வந்து ஒரு ஃபஸ்ட் டைமில் வந்து ஒரு சூப்பரான விஷயம் பார்க்குறேன். போட் ஹெட் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஹேஷ்டேக் கொடுத்துருக்க ஸ்டிக்கர். அண்ட் இது பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டும் கொடுத்துருக்காங்க. 1 year வாரண்டிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து 1 yearக்குள்ளே எதுவும் ஆகாது நம்பிக்கையோடு வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம இப்போ இதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு ஹெட்செட் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஹெட்செட்டும் பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்து ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து நீட்டாக ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹெட்செட்குள்ளே ஒயர் லென்த் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 120 சென்டிமீட்டர் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 120 சென்டிமீட்டருங்கும் போது ரொம்பவே அதிகம் தான். இந்த மாடல் ஹெட்செட்குள்ள பில்டு குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நார்மலான ஒரு பிளாஸ்டிக் தான். இதோட வெயிட்னு பார்க்கும்போது ரொம்ப வெயிட் அப்படின்னு தெரியல. ஆனால் நிறைய ஹெட்செட் வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும். பிளாஸ்டிக்கில் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பில்ட் குவாலிட்டியாக கொடுத்துருப்பாங்க. பட் போட் வந்து ஏன் இவ்வளோ ஒரு நார்மலான பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரில. நான் இது வந்து குறையா சொல்லலை, ஓரளவு உங்கள் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இவ்வளோ தான் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன். பட் 400 rupeesக்கு வந்து நம்ம கொடுத்து வாங்கும் போது இதோட பில்டு குவாலிட்டி இன்னும் கொஞ்சம் கூட்டியிருக்கலாம். நான் ஒன்றும் குறையா சொல்லலை, இன்னும் கொஞ்சம் பில்டு குவாலிட்டி இதுக்கு வந்து தேவைப்படுது. அண்ட் வயர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தின்னான வயர்னே சொல்ல முடியும். இந்த ஹெட்செட்டுக்குள்ள ஸ்பெஷல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா சூப்பர் எக்ஸ்ட்ரா பேஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 1 button மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க. 1 button மைக்ரோஃபோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன்லேயே நம்ம வந்து வால்யூம் அப், வால்யூம் டவுன், கூகுள் அசிஸ்டன்ட், வீடியோ பாஸ், ஆடியோ பாஸ் எல்லாமே வந்து ஒரே பட்டனில் பண்ணிக்கலாம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா போட்டோட லோகோ அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ஹெட்செட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு தேவையான வயரை வந்து போக மிச்சம் இருக்கிற வயரை வந்து நம்ம சுற்றி இந்த ஸ்ட்ராப்பில் வந்து சுற்றி ஃபிட் பண்ணிக்கலாம். பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஹெட்செட்டுக்கு வந்து நம்ம வந்து 4 star கொடுக்கலாம். அவ்வளோதான் கொடுக்க முடியும். ஏன்னா அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாஸ்டிக்கில் தான் மேட் பண்ணியிருக்காங்க. பிளாஸ்டிக்கில் மேட் பண்ணாலும் கையில் தூக்குனாலே தெரியும், ரொம்ப லைட் வெயிட் பிளாஸ்டிக் மாதிரி தெரியுது. இப்போ நான் சவுண்ட் டெஸ்ட் வந்து இந்த ஹெட்செட்டில் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன்.
ஸோ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சவுண்ட் டெஸ்ட் பண்ணியாச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க, வாத்தி கம்மிங் சாங் போட்டு சவுண்ட் டெஸ்ட் பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அதாவது நம்ம சரௌண்டிங்கில் வந்து சவுண்ட் கேட்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் பேஸ் வந்து எதிர்பார்க்கும்போது நான் வந்து அவ்வளோவா இதில் வந்து ஃபீல் பண்ணலை. பட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் சொல்ல முடியும். ஸோ இந்த ஹெட்செட்டுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 5 அவுட் ஆஃப் நம்ம வந்து கண்டிப்பாக 4 ஸ்டார் கொடுக்கலாம். ஃபுல் ஸ்டார் வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா நான் வந்து மைனஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்ட் குவாலிட்டி தான். பில்ட் குவாலிட்டி போட் வந்து இந்த மாடல் கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். பட் சவுண்ட் குவாலிட்டி ரொம்ப இந்த ப்ரைஸுக்கு வந்து நான் ரொம்ப ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த ப்ராடக்ட் நீங்கள் வந்து வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த ரிவ்யூ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிவ்யூஸ்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாய் ஃப்ரம் அபிஷேக் அன்பாக்சிங். நம்ம வந்து சீக்கிரம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.